மேல இப்போ வேற பெரியவங்க மேல கேஸ் போட போறீங்களா இல்ல உங்க தம்பிங்க மேல கேஸ் போடுறீங்களா? அப்பா மேல எனக்கு சொத்துல பங்கு தரல, அவர் வந்து தரமாட்டேன்றாரு. இந்த மாதிரி அவர் ஒரே பூல் வச்சு அவங்களுக்கு மட்டும் பங்கு தரேன்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு அதை பண்ண கேஸ் போடுறீங்களா? சரி, நான் அட்வொகேட் டீம் ஸ்ட்ராங்கான டீம் தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, கான்ஃபரன்ஸில் இதுதான் இதை மட்டும் பேசுங்க. இந்த மாதிரி நான் ஆல்ரெடி கேட்டேன் சொல்லுங்க. இங்க பாரு, உனக்கு பாப்பால நீ எங்களுக்கு பாப்பா. அழுவத பாத்து அழுவத அழுவத அழுவதப்பா. இப்போ ஒரு விஷயம் இப்போ நீங்க கேஸ் போட்டீங்கன்னா நீங்க அந்த 800 விட்டுட்டு பண்ண முடியாது. நீங்க கேஸ் போட்டீங்கன்னா மொத்த சொத்து இவ்வளோ எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி தான் போகணும். ஊந்துட்டானா எம்மடி ஊந்துட்டானா அப்படியா? கண்ண முடிக்க இல்ல மாமா, பாப்பா எங்க பவர் வந்து சும்மா தானே டம்மிக்கு தானே போட்டுருக்காங்க. பவர்னா உங்களுக்கு எழுதி கொடுத்த மாதிரியா வரும்? நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுமா, இப்போ நீங்க இது பவர் வாங்க போட்டு நாளைக்கு இது எல்லாரும் தெரிய பவர் வாங்கிட்டல, அதுலதான் உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பேச்சு வந்துருச்சுன்னா உங்களால எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் உங்களுக்கு பங்கு வச்சுக்கோங்க. நீங்க கேட்காம உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். நீங்க நான் சொல்றது